Hello guys, welcome to my channel. This video sponsored by Genreviews.online. Genreviews.online வந்து ஒன் ஆஃப் த ரிவ்யூ போர்ட்டல் சைட். இந்த சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸோட டாப் அண்ட் லேட்டஸ்ட் ரிவ்யூஸ் வந்து கிடைக்கும். இந்த வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சளி, இருமல், தொண்டை வலி போன்றவற்றை குணமாக்கும் எளிய வீட்டு வைத்திய முறைகளை பார்க்கலாம். மழைக்காலம் வந்ததுமே சளி தொல்லையும் வந்து விட்டதா? தொடர்ந்து தும்மல் வந்து கொண்டே இருக்கா? இனி கவலையே படாதீங்க. உங்கள் கிச்சனுக்குள்ளேயே அதுக்கான மருந்துகள் இருக்குது. அது என்னென்ன மருந்து, அதை எப்படி எடுத்துக்கிட்டால் சளி தொல்லை நீங்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இஞ்சி டீ. இஞ்சியை தோல் சீவி துருவி வெந்நீரில் கொதிக்க வைத்து எடுத்தால் இஞ்சி டீ தயார். இது நெஞ்சு சளி, இருமல் போன்ற பிரச்சனைக்கு தீர்வு தரும். இதிலுள்ள ஆன்டிவைரல் பண்புகள் காய்ச்சல் வராமல் தடுக்கும். எலுமிச்சை மற்றும் தேன். நிறைய பேர் சளி பிடித்திருக்கும்போது எலுமிச்சை சாறு எடுத்துக்க மாட்டாங்க. எலுமிச்சை சாறு எடுத்தால் சளி பிடிக்கும் அப்படின்னு தவறாக புரிஞ்சு கொண்டிருக்கோம். ஆனால் எலுமிச்சையில் இருக்கக்கூடிய விட்டமின் சி வந்து சளியை முறிக்கும் வல்லமை உள்ளது. எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செய்யும். இதில் சேர்க்கும் தேன் தொண்டைக்கு இதம் தரும். வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் சேர்த்து பருகி வரும்போது சளி, இருமல் நீங்கும். மஞ்சள் பால். சளி, இருமல், தொண்டையில் தொற்றுக்கள் ஏற்பட்டால் நம் முன்னோர்கள் எடுத்துக்கொண்ட அருமருந்து தான் இந்த மஞ்சள் பால். பாலில் மஞ்சள் தூள் சேர்த்து கொதிக்க விட்டு பின்பு அதில் மிளகுத்தூள் மற்றும் பனக்கற்கண்டு சேர்த்து எடுத்துக்கொள்வார்கள். இந்த மஞ்சள் பாலில் அதிகளவு ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நிறைந்திருப்பதால் சளி தொல்லையை குறைக்கும். தொண்டை மற்றும் நுரையீரலில் ஏற்பட்டிருக்கும் தொற்றுக்களை அளிக்கும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். இந்த மஞ்சள் பாலை பகலில் குடிப்பதை விட இரவில் தூங்க செல்லும்போது குடிப்பது மிகவும் நல்லது. பூண்டு சூப். 3-5 பல் பூண்டை தோல் உரித்து நசுக்கி தண்ணீரில் கொதிக்க விட்டு எடுத்தால் பூண்டு சூப் ரெடி. இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் தொண்டை மற்றும் நுரையீரலில் உள்ள தொற்றுக்களை நீக்க உதவும். மழைக்கால தொற்றுக்கள் ஏற்படுவதை தடுக்கும். புதினா டீ. மழைக்காலத்தில் உண்டாக்கும் தொண்டவலி பிரச்சனைக்கு மிக சிறந்த தீர்வாக இந்த புதினா டீ இருக்கும். புதினாவில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துவதோடு தொண்டை வலியை குறைக்க இது உதவும். உப்பு நீர் கொப்பளித்தல். காலங்காலமாக தொண்டவலி பிரச்சனைக்கு பயன்படுத்தப்படும் வீட்டு வைத்திய முறையில் ஒன்றுதான் உப்பு நீரில் வாய்க்கொப்பளித்தல். வெதுவெதுப்பான நீரில் உப்பு கலந்து வாய்க்கொப்பளிக்கும் போது தொண்டை வலி நீங்கும். தொண்டையில் உள்ள தொற்றுக்கள் குறையும். நீராவி பிடித்தல். சளி, இருமல், மூச்சுக்குழாய் தொடர்பான பிரச்சனைக்கு நீராவி பிடித்தல் சிறந்த தீர்வாக உள்ளது. மழைக்காலத்தில் வரும் நெஞ்சு சளி, இருமல், தும்மல் போன்ற பிரச்சனைக்கு நீராவி பிடிக்கும்போது சிறந்த தீர்வாக இருக்கும்.